டு மை சேனல். இன்னைக்கு நம்ம இது ஆர்டிஃபிஷியல் மேக்னெட்டிக் ஸ்லைம் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நானும் இவனு தான் மேக்னெட்டிக் பவுடர் எடுக்க போகிறோம். இது எடுக்கிறதுக்கு ஒரு மேக்னெட் தேவை. இதை வந்து மண்ணில் வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். ஓகே, வாங்க. மேக்னெட் வந்து நீங்கள் மண்ணில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா வரும். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தடவை ஊதி விட்டுருங்க. இதில் ஒட்டுறது மேக்னெட் தான். இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இதில் பாதி மண்ணாக தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம தெளிச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் இதை எடுத்தாச்சு. நம்ம வந்து இதை போய் ஜலிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஜலிச்சிடலாம். நம்ம எடுத்ததை வந்து அப்படியே இந்த பேப்பரில் கொட்டிடுங்க. அப்புறம் இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லாம் மேலே லேசாக ஒட்டாமல் அப்படியே லேசாக இப்படி எடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேக்னெட் எடுத்து இந்த மாதிரி லேசாக இப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லேசாக மண்ணுக்கு மேலே ரொம்ப ஒட்ட வேண்டாம். இப்படி லேசாக இப்படி மேலே கொஞ்சம் வச்சிட்டிங்கன்னா அது வரும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எனக்கு மேக்னெட் மட்டும் தனியாக வந்திருக்கு. இது வந்து நம்ம வந்து இந்த கப்பில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் எல்லா மண்ணையும் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் எல்லா மேக்னெட்டையுமே எடுத்தாச்சு. இது வந்து இப்போ இதில் வந்து வெறும் மண்ணு தான் இருக்குது. நமக்கு வந்து தேவைப்படாது. நம்ம தூக்கி வீசிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் இருக்கிற கல், இந்த மாதிரி பெரிய கல் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இதில் இருக்கிற கல்லாத்தையும் எடுத்துட்டோம். பவுடர்லாம் தனியாக எடுத்தாச்சு. இப்போ இவ்வளோதாங்க பவுடர் கிடச்சிருக்கு நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்லைம் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்லைம் வந்து 20 rupees தான் வரும். இதை வந்து இந்த மாதிரி கிளாஸில் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி லிக்விட் டைப் ஸ்லைமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ஸ்லைமில் நம்ம வந்து இதை போட்டுக்கலாம். இந்த மேக்னெட்டிக் பவுடர் வந்து இதில் போட்டு அப்படியே கலக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்லைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பிளாக் கலரில் ஆயிடுச்சு. இப்போ மேக்னெட் வச்சு அது எப்படி இருக்குது அந்த மாதிரிலாம் செக் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் மேக்னெட் வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க வருது. அப்படியே காட்டில் மழை வளர்ற மாதிரி வளருது. கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மேக்னெட்டிக் ஸ்லைம் வந்து செஞ்சாச்சு.
ஓகே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் பாய்